பெற்றோர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவு ஒரு எச்சரிக்கை பதிவு தான். நிறைய பெற்றோர்கள் கேள்விப்படும் என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல இந்த பேராசிட்டமால் சிறப்பு, அந்த நிறைய சளி சிறப்புகள்லாம் வச்சிருக்கிறாங்க. சில குழந்தைகள் தூங்காம அடம் பிடிச்சதுன்னா சளி சிறப்பு 2 மூடி ஊத்தி கொடுத்தா நல்லா தூங்கிடும் சார். கொஞ்சம் உடம்புல சூடு வந்த உடனே பேராசிட்டமால் சிறப்பை நான் 2 மூடி கொடுத்தாச்சுன்னா அந்த குழந்தை அப்படி சூடு அமுத்திடலாம் சார். இந்த எண்ணங்கள் நிறைய பெற்றோர்களுக்கு இருந்துட்டு இருக்கு. இது போன்று சின்ன சூடு வந்த உடனே யாரெல்லாம் பேராசிட்டமால் சிறப்பு கொடுக்குறாங்களோ அதான் ஏன்னா அது உடம்புல சூட்டை மட்டும் அமுக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? எதனால அந்த சூடு வந்துச்சு? அந்த சூடு இயல்பான சூடா, இயற்கையான சூடா, தன்னால் குறையக்கூடிய சூடா, இல்ல ஒரு காய்ச்சல் சூடா, எதுவுமே தெரியாம ஒரு மருத்துவ அறிவுரைகளும் இல்லாம வீட்டிலேயே நீங்களே மருத்துவராகி ஒரு பேராசிட்டமால் சிறப்பு அள்ளி கொடுத்து அதனால லிவர் பாதிக்கப்பட்ட நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அது போன்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம குழந்தைகளும் தள்ளப்படணுமா? அதே மாதிரி இந்த சளி சிறப்பு கொடுத்தா நல்ல தூக்கம் வரும்னு நினைச்சு தூக்கம் வராத பிள்ளைங்களுக்கு எல்லாம் சளி சிறப்பு ராத்திரி கொடுக்கக்கூடிய பெற்றோர்களால அந்த குழந்தைகளுடைய உடலும் குடலும் பாதிக்கப்பட்டு அல்சர், அஜீரணம் போன்ற நிறைய அலர்ஜி போன்ற தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்ட நிறைய குழந்தைகள் இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறானது. உங்க குழந்தைகள் சரியா தூங்கலையா, இல்ல குழந்தைகள் அடிக்கடி சளி வருதா, இல்ல ஃபீவர் போன்ற தொந்தரவுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களா, அருகில் இருக்கக்கூடிய ஆயுஷ் மருத்துவர்கள், ஆயுஷ்னா யாருங்க? ஆயுர்வேதா, யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி மருத்துவர்களை நீங்க நேர்ல சந்திச்சு அவர்களுடைய எதிர்பார்த்தல் எப்படி மேம்படுத்துறதுன்றத குழந்தைகளையும் கூட்டிட்டு போய் கேட்டீங்கன்னா அற்புதமான குழந்தைகளுக்கு ஏற்ற சுவையான மருந்துகளை கொடுத்து அதன் மூலமாக குழந்தைகளின் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க முடியும். எண்ணற்ற குழந்தைகளுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம குழந்தைகள் நம்ம ஜெய்கபிஷாவிலேயே வருகின்ற குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலிருந்தே 1 வயதில் இருந்து அதற்கான ஒரு இயற்கையான தீர்வை நம்ம சொல்வதன் மூலமாக அந்த குழந்தைகளுக்கு காய்ச்சலோ சளியோ ஃபீவரோ ஏற்பட்டா ஓரிரு நாட்கள்ல ஈஸியா மீண்டு வந்துடுறாங்க. பெரிய மருத்துவ செலவுகள்லாம் இல்லாம அந்த குழந்தைகள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சோ எல்லாமே சாத்தியம்தான் நம்மளுடைய தேசத்தினுடைய பாரம்பரியமான மருத்துவத்தில்ங்கிற ஒரு புரிதல் நம்ம பெற்றோர்களுக்கு வேண்டும். பெற்றோர்களே ரொம்ப கவனமா இருங்க. சிம்டமேட்டிக்கா உங்க குழந்தைய தூங்க வைக்கிறதோ, சிம்டமேட்டிக்கா அந்த நேரத்துல சூட்டை குறைக்கிறதோ ஒரு மருத்துவ முறை ஆகாது. இது குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய பாதிப்புகளை பிற்காலத்தில் ஏற்படுத்தக்கூடும்ன்றதுனால அதற்கென படித்த மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் உணவுகள், மருந்துகளை நீங்க பரிந்துரை செய்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்திற்கு வித்திடுங்கள். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமாத்தலிங்கம். வாழ்க நலத்துடன்.